ஹாய் வணக்கம். இது உங்கள் ட்ரீம் லெவலின் கனவுலத்திற்குள் வாருங்கள். நம்ம இப்போ பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸு. இது நம்மளுக்கு சேலுக்கு வந்திருக்கு. குளத்தூர் விநாயகபுரம் லக்ஷ்மி நகரில் இருக்குது இந்த லொக்கேஷன்னு. பார்த்திங்கன்னா 1110 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் மட்டும். இதோட பில்டப் ஏரியா 2200 ஸ்கொயர் ஃபீட். உங்களுக்கு கீழே டபுள் பெட்ரூம், மேலேயும் டபுள் பெட்ரூம் அண்ட் கார் பார்க்கிங் இருக்குது. உங்களுக்கு இது 24 ஃபீட் ரோடு. உங்களுக்கு ப்ரைஸ் என்ன ஓனர் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 1.40 lakh சொல்லியிருக்காங்க. இன்ட்ரெஸ்டட் பர்சன் வந்து கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், இல்லை இதுலேயே கமெண்ட்ஸ் கொடுங்க. நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன், பாருங்கள் டிஸ்கிரிப்ஷனில். அண்ட் தென் நம்மளோட சேனல் ஃபஸ்ட் டைம் மாறுதுன்னா அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன். தேங்க்யூ. வெல்கம். பாய்.